வெல்கம் பேக் டு மித்ரன் சேனல். இன்றைக்கி நம்ம போகிறது கிளாசிக் பெர்முடா மேப்பில் இருக்கட்டு டாப் 10 ஐடன் பிளேயர்ஸ் மட்டும்தான். ஓகே, கேம் பிளே இப்போ ஆரம்பிக்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ ரெக்கார்ட் பண்ணதா பாட் மேட்சாக வந்துச்சு. ஓகே காய்ஸ், முதல்ல நம்ம பார்க்க போகிறது பெர்முடா மேப்பில் ஷிப்யார்டு. நம்ம கூட ஏதோ ஒரு பாட் இறங்குது, யாருன்னு தெரில. அவர் நம்ம வீடியோ பார்த்தா கூட அவருக்கு ஏதாவது ஃபேமஸ் ஆகலாம். ஓகே காய்ஸ், ஒரு கன் எடுத்து ஆரம்பிச்சிடலாம் நம்மளோட இதை. ஒரு லாங் ரேஞ்ச் கூட கிடைக்க மாட்டேங்குது. சரி ஓகே காய்ஸ், இப்போ ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், கன்று கிடைக்கல. ஃபஸ்ட்டு ட்ரிக்கு எதாவது இங்கே இருக்க இதை எடுத்துகிட்டு கரெக்டாக இதில் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இதில் பண்ணிட்டு இதில் அடிங்க கரெக்டாக. இதை கீழே இதில் இறங்கிக்கோங்க. இதே லாங் ரேஞ்ச் கன்று வச்சுட்டு இங்கே ஏதாவது எனிமி வந்தால் இப்படியே போட்டால் போது ஹெட்ஷாட் தான் கண்டிப்பாக ஆகும். கவர் எடுக்க இங்கே படுத்துட்டா கீழே சுத்தமாக தெரியாது. சரி, இதில் இறங்கிறது கூட ஈஸி தான். இந்த இடத்துல வந்து இப்படி படுத்துக்கிறீங்களோ, படுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக சைடில் இறங்கினா போதும். அவ்வளோதான், இப்படி கீழே இறங்கிடலாம். இந்த இடத்துல ஷிப்யார்ட்லேயே நிறைய ஐடன் பிளேஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து இதில் கூட அடிச்சுட்டு இங்கே போயிட்டு நிற்கலாம். எனிமி ஆனால் இங்கே வரதா இருந்தால் கூட எப்படிருந்து ஆகலாம். ஓகே காய்ஸ், இதை ஷிப்யார்ட்லேயே ஏதோ இந்த இடத்துல அங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்தால் வந்துடலாம். இந்த இடத்துல இந்த 2 மாதிரி கிளால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது மாதிரி கிளால் போட்டால் அவ்வளோதான். இந்த வீட்டுக்கு மேலே ஏறிடலாம். இங்கேருந்து யார் இருந்தாலும் அதோ நம்மளுக்குன்னே ஒரு பாட் வந்துருக்கு. இப்படியே போட்டால் போதும், அவ்வளோதான், நம்மளுக்கு தான் கீழே. காய்ஸ், அடுத்து நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்குது. இதில் 2வது படிக்கட்டு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இப்படி ஜம்ப் பண்ணி ஏற முடியும். ஓகே காய்ஸ், இதுதான் அடுத்த ட்ரிக்கு. இந்த இடத்துலேருந்து நம்ம எங்கே வேணால் இந்த இடத்துல ரவுண்ட் அடிக்கலாம். பாருங்கள், இந்த சைட்லேருந்து அடித்தா இந்த சைடு, அந்த சைட்லேருந்து அடித்தா அந்த சைடு, ஏறி பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இன்னொரு ட்ரிக்கு கூட இருக்குது, வாங்க அதை காட்டுறேன். ஒரே நிமிஷம் காய்ஸ், கீழே கொடுத்தாச்சு தெரியாமல். அடுத்த ஜோன் ஆட்டத்துக்குள்ளே பண்ணி முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன்.
ஓ பாய், அடுத்து இதான் காய்ஸ், இதுதான் அதுக்கு அடுத்தது. இந்த இடத்துல இருந்து உட்காந்தா ரேங்க்டு மேட்ச்லாம் சும்மா சர்வை அடிக்கலாம். கைஸ் நம்ம இப்போ கிளாக் டவருக்கு வந்தாச்சு. இப்போ கிளாக் டவர்ல இருக்க ஐடன் பிளேஸ் பார்த்துடலாம். ஓகே, இப்போ அஜய் டாக்கர் இவர் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு. என் பின்னாடி கால் இருக்குல்ல, அங்க போடு. ஓகே காய்ஸ், நம்ம இப்போ உள்ள வந்தாச்சு. இப்போ எனிமி இப்படி வந்தா கூட அடிச்சிடலாம். ஓகே காய்ஸ், அது என்ன போடு. ஓகே காய்ஸ், இப்போ மில்லுக்கு வந்திருக்கோம். மில்லுல இந்த சைடுல தான் தெரியும். இது நம்ம ஃப்ரெண்ட் திருப்பி அஜய் இவர் தான் ஹெல்ப் பண்ண போறாரு. வாங்க மூவ் பண்ணோம். ஓகே காய்ஸ், இந்த இடத்துல லாஸ்ட் ஜோன் உள்ள போது இந்த இடத்துக்கு தான் நம்மளால போக முடியும். இந்த இடத்துலனா எனிமி ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இதுவே இந்த இடத்துல வந்துட்டு இந்த இடத்துல இருந்தா போதும், எனிமியால சுத்தமா கண்டுபிடிக்க முடியாது. அந்த சைட்ல இருந்து பார்த்தா கூட இது வேற லெவல் ஹைடிங் பிளேஸ். ஓகே காய்ஸ், மில்லுல இன்னொரு இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஹேங்கருக்குள்ள வந்தாச்சு. ஹேங்கர்ல ஏதோ இந்த இடத்துல கரெக்டா ஒரு ஆட்டோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வண்டி பைக்கை நிப்பாட்டிக்கோங்க. இது மேலே ஏறி கரெக்டா இதை ஜம்ப் பண்ணிட்டு இப்படி ஜம்ப் பண்ணினா போதும், இது மேலே ஏறிடலாம். இதுவும் ரேங்க் மேட்ச் புஷ் பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டாக ஹெல்ப் பண்ணுவோம். இதோ அடுத்த வீடியோ இதுதான் காய்ஸ், இதில் பார்த்துடலாம். ப்ரோ கொஞ்சம் தள்ளி போனால் நல்லாயிருக்கும். இந்த சைடு பை. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு காய்ஸ். இந்த இடத்துல சிம்பிள் ட்ரிக்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணால் ரேங்க் மேட்ச்சில் சும்மா சர்வர் வச்சு கிராண்ட் மாஸ்டர் என்ன எது வேணால் போகலாம் காய்ஸ். இதை யூஸ் பண்ணி நீங்கள் எது ட்ரை பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ என்னப்பா பண்றது, கரெக்டா கிளியர் போடுறேன். நானே எலிமினேட் ஆயிட்டா. ஓகே गाइस, எனிமி வந்து அடிச்சான். ஓகே गाइस, அவ்வளவுதான், இந்த ட்ரிக் முடிஞ்சிச்சு. गाइस, இது இந்த பில்டிங் எங்க இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பில்டிங் இருக்க இடத்துல இப்படி வந்து கரெக்டா க்ளோவால் போட்டுக்கோங்க. அஜய் க்ளோவால் தா. இந்த இடத்துல தான் இருக்கு. இது மாதிரி எங்க பில்டிங்ல இருக்கோ இது மாதிரி ஏறிடலாம் ஈஸியா. இங்க போட்டு ஒரு க்ளோவால் போட்டு गाइस, அடுத்தது இங்க இருக்க ஹேங்கர்ல இருக்க ஏதோ இது மாதிரி வீடுங்க. இது மாதிரி வீடு மட்டும் இல்லை, எல்லா இது மாதிரி இருக்க எல்லா வீட்லயும் நம்ம பண்ணலாம் ட்ரிக்கு. இது டாப்ல ஏறுறது எப்படின்னு பார்ப்போம். இவர் தான் நம்ம PH டெவிலன் ப்ரோ. இவர் தான் கேமிங்ல எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, இப்போ அந்த ட்ரிக்கை பண்ணுவோம். ஓகே ப்ரோ, நீங்கள் அங்கே போய் பாருங்க. ஓகே காய்ஸ், அவ்வளோதான், இந்த ட்ரிக்கு முடிஞ்சிச்சு. ஈஸியாக மேலே ஏறலாம். எனிமி இருக்கான், ஆனால் இதுதான் இல்லை, கன்று தான் இல்லை. ஓகே காய்ஸ், அடுத்து அப்புறம் பார்க்கலாம். பை.